ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு வீடியோஸ். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, நாங்கள் ரொம்ப நாளாக கனவு ஃப்ரிட்ஜ் வாங்கணுன்ட்டு ஃப்ரிட்ஜ் வாங்கிட்டோம். அதுதான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். வாங்க ஃப்ரிட்ஜை பார்க்கலாம். ஓகேவா? பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுதாங்க ஃப்ரிட்ஜு. புது ஃப்ரிட்ஜு பார்த்துக்கோங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. பாருங்கள், இப்போ தான் எல்லாத்தையும் கழட்டி வச்சுருக்குறோம். ஏன்னா இது ஓட்டு வீடுங்காட்டி இங்கே மேலே தூக்க முடியாது, வெளியவே எல்லாத்தையும் தூக்கிட்டு இங்கே கூட வச்சுட்டோம். பாருங்கள், ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். புது ஃப்ரிட்ஜ் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. நல்லா இருக்குங்களா? பாருங்கள், நீ ஒன்றும் வைக்கல. இப்போ தான் வந்து நாங்கள் டெலிவரி பண்ணிட்டு போயிருக்காங்க. இனிமேல் தான் எல்லாம் வாங்கி அடுக்கி வைக்கணும். ஓகேங்களா? எங்கள் ஃப்ரிட்ஜ் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஃப்ரிட்ஜ் எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் இந்த அக்கிலா குட்டி இது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய். ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்,